ஹாய் வெல்கம் டு ShiazLife. ஸோ எடுத்ததுமே என்னடா ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே போக போகிறோன்னா ஒரு திருவிழாக்கு, சர்ச்சு ஃபெஸ்டிவல். ஸோ அங்கே வந்துட்டு போயிட்டு நம்ம ஏதாச்சும் சாப்பிட கிடைக்குமா இல்லை ஏதாச்சும் வாங்கலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ். இது ரொம்ப நாளாக போடவே இல்லை, சரி அது வந்து இன்றைக்கி போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அண்ட் அந்த ட்ரெஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரியே என்கிட்ட ஒரு பிளாக் கலரில் ஒரு ரிங் இருக்குது, அப்புறம் ஒயிட்லேயும் ஒரு ரிங் இருக்குது. ஸோ இதை வந்து அது கூட பேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிஞ்ச மாதிரியே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு போக போக விலாகில் வந்து காமிக்கிறேன். அண்ட் எஸ், நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி நம்ம ஏன் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ட்ரெஸ்க்கு ஆப்ட் ஆகிற மாதிரி மேக்கப் போட்டு ஒரு ரெட் கலர் லிப்ஸ்டிக்கும் வியர் பண்ணியிருந்தேன். இந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஷ் கலரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லைட்டாக நைட்டெல்லாம் போடும்போது நல்லா வந்து ஒரு ஷைனிங் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த நைட் வந்து போடலாம் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி ஆப்டாட்டு ஒரு பலாசோ, ஒரு ப்ளீட்டட் பலாசோ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் செப்பல் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாக் போடலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்க்கு கொஞ்சம் ஆப்டாக இருக்கட்டுமே, டாப்புக்கு ஆப்டாக இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு இந்த ஒரு ஷூ வந்து வியர் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் பாருங்கள், இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அம்பர்லாவும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எனக்கு அந்த டைம் வந்து நல்லா செட் ஆகிட்டு, சரி நம்ம வந்து சீன் போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எதுக்கு இப்போ குடை எடுத்துகிட்டு போகிறேன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் போகும்போது சரியான மழை, அதனால் ஓகே இன்றைக்கி வந்துட்டு கண்டிப்பாக போயே ஆகணும். ஏன்னா இதை விட லேட் பண்ணோம் அப்படின்னா 10ஆம் திருவிழாக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ 10ஆம் திருவிழா வந்து ரொம்ப டைம் ஆகிரும். அண்டு அங்கே நல்ல கூட்டமாகவும் இருக்கும் 10ஆம் திருவிழானால. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் நேரத்தையும் இந்த வாட்டி போயிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலி நான் போன வாட்டி கூட இங்கே போய் நான் ஒரு விலாக் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். மேலே காட்சியில் வேணால் நான் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அது போன வருஷம். ஆக்சுவலி இங்கே உள்ள சர்ச் மெம்பர்லாம் நான் கிடையாது, பட் இது வந்துட்டு வெட்டூனி மடத்தில் கொஞ்சம் ஃபேமஸான சர்ச். அண்ட் எல்லாருக்குமே வந்து தெரியும், ஊர் ஃபுல்லாமே வந்து இங்கே ஒரு திருவிழா அப்படின்னா வந்து கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா நிறைய திருவிழா கடைகளெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதனாலேயே நாங்கள் இங்கே கண்டிப்பாக வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்துடுவோம். இங்கே லைட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருப்பாங்க. இயர்லி வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாலாம் லைட்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருப்பாங்க. அதுதான் நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் கொடை பிடிச்சிட்டு நிற்கிற அந்த மலையில் இதில் தான் வந்துட்டு இந்த கொடி ஏற்றுவாங்க இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு திருவிழாவுக்கு வந்து கொடி ஏற்றிட்டு 10ஆவது திருவிழாவுக்கு வந்து அதை இறக்குவாங்க. ஸோ 10ஆவது திருவிழா தான் நான் மேக்ஸிமம் வருவேன். கூட்டமாக இருக்குமே அப்படின்ட்டு ஒரு 6 or 7 7ஆவது திருவிழா அந்த மாதிரி நான் போயிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னடா யாருமே இல்லாத மாதிரி இருக்குதுன்னு பார்க்காதுங்க. உள்ளே வந்து சர்ச்சு சர்வீஸ் வந்து நடந்துகிட்டு இருந்தது. நாங்கள் சும்மா வெளியே நின்னோம் இந்த லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு. இந்த மாதிரி சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த 10 நாளுமே வந்துட்டு செம்ம க்ரௌடாக இருக்கும் அந்த சைடே, அந்த வெட்டூனி மடம் சைடே. ஆக்சுவலி வெட்டூனி மடத்துலேருந்து எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப கிட்ட தான், ஒரு 3 or 4 minutes நடந்தே வந்து போயிடலாம். அதனால தான் நான் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாட்டி நான், அம்மா, அப்புறம் என்னோடய பாட்டியும் வந்து கூட வந்திருந்தாங்க. நாகர்கோயிலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சர்ச் முடிஞ்சதுமே, இந்த சர்ச்சோட திருவிழா முடிஞ்சதுமே கோட்டார் சவேரியார் கோயிலில் இருக்கக்கூடிய சர்ச்சு திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். 10 days வந்து அங்கேயும் செம்ம க்ரௌடாக இருக்கும். இங்கே உண்மையாக சொல்லணும்னா நான் மெயினாக எதுக்கு வருவேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய ஸ்டால் வச்சுருப்பாங்க. திருவிழா கடைங்கிறதுனால நிறைய வித்தியாசமான ஸ்டால் இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்குனே வந்து கண்டிப்பாக வந்துடுவேன். நாங்கள் வந்து சர்ச்சு சர்வீஸ்லாம் ஒன்றும் அட்டன் பண்ணல, ஜஸ்ட் நாங்கள் வெளியே இருந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு இந்த கடையில் வந்துட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னு நான் இங்கே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, பஜ்ஜி வச்சுருந்தாங்க, அப்புறம் வந்துட்டு கார்ன் வச்சுருந்தாங்க. கார்ன் என்னோடய ஃபேவரட், அது வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இது என்னது காலிஃப்ளவர் பக்கோடா. அதெல்லாம் வந்து இந்த மலையில் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அண்டு நல்லா சூடாக இருக்கும்போது கடகடான்னு இறங்கிரும். ஒரு காலிஃப்ளவர் பக்கோடா வந்துட்டு 40 rupees நினைக்கிறேன். அண்ட் இந்த பொட்டேட்டோ வந்து ரோல் பண்ணி தருவாங்க இல்லையா. ஸோ இதுவும் ஒன்று வாங்கியிருந்தோம். இது வந்து 60 நினைக்கிறேன், 60 to 50 அந்த ரேஞ்சில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. இது அழகாக வந்துட்டு ரோல் பண்ணி அதை எடுத்து தருவாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் வந்து இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோடய நேம் ஷியா. நான் vlogs அண்ட் ரிவ்யூஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்கு இன்ஸ்டா ஐடி வந்து கொடுக்குறேன், அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு வந்துட்டு நல்லா சூடாட்டு வந்துட்டு இந்த பொட்டேட்டோ ரோல் வந்து தந்தாங்க. அது கூட வந்து மைனஸ் வந்து ஆட் பண்ணி தந்தாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இது ஒரு சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குல்கி சர்பத் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஷாப்புமே இருந்துச்சு. பட் எனக்கு வந்து இப்போதைக்கு இதுக்கு மேலே தான் ஒரு கண்ணாக இருந்தது. ஸோ அதுவுமே வந்து வாங்கியாச்சு. இந்த மாதிரி மைனஸ் வந்து நிறைய வச்சு கொடுத்துருந்தாங்க. அண்ட் டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு ஷாப்பில் என்ன வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாவ் பாஜி. போன வாட்டி வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரில, பட் இந்த வாட்டி வந்து பாவ் பாஜி வச்சுருந்தாங்க. சரி அதுவுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு ஒன்று வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன்று வந்துட்டு 70 ருபீஸ் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான வந்துட்டு மசால் பூரி வாங்கிடலாம் அப்படின்னு அது ஒரு இது வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 40 to 50க்குள்ளே நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த மழை டைம் வந்து இந்த மாதிரி சூடாக சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் அந்த டைம் எனக்கு கடக்கடன்னு நிறைய இறங்கிச்சு. ஸோ சாப்பாடு ஐட்டமில் வந்து நம்ம எதையுமே இந்த வாட்டி விட்டு வைக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு பாவ் பாஜம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வாங்கியிருந்தேன். நான் வந்து பேக் பண்ணி கேட்டிருந்தேன். ஏன்னா வந்துட்டு அங்கே பிளேட் ஆக்சுவலி தருவாங்க. நான் வந்துட்டு இந்த சர்ச்சு வெளியே உட்காந்து சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்தது. அதனால் நம்ம வந்துட்டு பேக் பண்ணி வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் வேணால் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்துட்டு நான் பேக் பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ இந்த பண்ணை வந்துட்டு பேக் பண்ணி அதுக்குள்ளே மசாலா ஐட்டம் வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கேரட், அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி அதுக்குள்ளே ஸ்டஃப்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. போன வாட்டி விட இந்த வாட்டி வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல் கிளிப்ஸ், கிளச்சஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை சாப்பிட்றலாம், எல்லாம் சூடு ஆறி போயிடும். ஸோ வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு வந்து எவனாவது இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டுக்கு இந்த சில்லாட்டு பாதாம் பால் குடிப்பானா, ஆனால் வந்து நான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு ஏதாச்சும் ட்ரிங்க்ஸ் வாங்கணும் அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த பாதாம் பால் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப திக்காலாம் இல்லை, கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருந்தது. பட் ஓகே ஃபைன் அப்படின்னு அந்த மாதிரி இருந்தது. இந்த பாவ் பாஜியோட டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்தது. அந்த மசாலா வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இல்லை, ஒரு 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 லைட்டாக ஒரு இனிப்பு கலந்த ஒரு ஸ்பைசினஸ் தான் இருந்தது. ஓகே ஃபைன், நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லலாம். நாங்கள் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வந்து பார்க்கலாம் ஸ்டார்டிங் அப்படின்னு. எனக்கு வந்து பரதநாட்டியம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து இந்த ஒரே ஒரு பர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்துட்டு 9 o'clock கிட்ட ஆயிடுச்சா, ஸோ இதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இது 1 hour பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இருந்துச்சு. பட் நான் தான் வந்துட்டு வெல்கம் டான்ஸ் ஓடி ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படி, ஏன்னா டைம் ஆயிரும் அப்படி சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி இந்த மாதிரி திருவிழாலாம் பார்த்திங்கன்னா நம்மளை விட சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டான டாய்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஸோ நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இந்த வாட்டி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இதில் வந்துட்டு என்கிட்ட நிறைய மாடல் இருக்குது, பட் வாங்கி அப்படி யூஸ் பண்ணாமல் அப்படி வச்சுருக்கேன். அதனால் சரி இந்த சைட் ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுலேருந்து ஒன்றும் வாங்க போகிறதில்ல. இது வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். இந்த மாடல் வந்து இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த கிளிப்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். பட் என்னோடய ஹேருக்கு அப்படி வலிக்கிட்டு வந்துடும். அதனால் நான் அது வாங்கலை. பட் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 50 rupees or 60 இவ்வளோ தான் இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு Black and Whiteல. இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அன்றைக்கி வந்துட்டு எனக்கு கண்ணில் பட்டதெல்லாம் Black and Whiteாகவே தெரிஞ்சுது. ஸோ எனக்கு இந்த இயரிங்ஸ் வந்து இப்படி வச்சு பார்த்துட்டு இருந்தேன். இது நல்லா இருக்கா, வாங்கலாமா வேண்டாமா, யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு. பட் ஃபைனலி வந்து வாங்கிட்டேன். ஏன்னா அதில் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம மாடல் வந்து மாற்றிக்கலாமா. ஓகேங்களா, நம்ம வந்துட்டு மேலே பார்த்தும் அதை போட்டுக்கலாம், இல்லை கீழே பார்த்தும் அதை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டைல் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கிளச்சஸ் எல்லாம் கூட இருந்தது. நெக்ஸ்ட் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு வாட்ச் கலெக்ஷன்ஸ் அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. பட் இது எவ்வளோ தூரம் குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு தெரியல இந்த வாட்ச் எல்லாம். பட் கொஞ்சம் மாடலாக மட்டும் எனக்கு போட்டால் போதும், நான் டைமெல்லாம் பார்க்க மாட்டேன். பட் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாட்சஸ் எல்லாம் வாங்கிக்கலாம்.
அண்ட் அப்படியே அடுத்த ஷாப்புக்கு வந்தோம் அப்படின்னா இதெல்லாம் மேண்டேட்ரியாக ஒரு திருவிழா கடையில் வந்து இருக்கக்கூடிய ஒன்று, ரிங் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி நிறைய கலர் ரிங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் ஒரு மேண்டேட்ரியான திங். இது வந்துட்டு இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சு விளையாடக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்து அங்கே இருந்தது. இதெல்லாம் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. என்னடா பாலியை இவ்வளோ குட்டியாக பண்ணி வச்சுருக்காங்களே அந்த மாதிரி இருந்தது. ஸோ காணாததை கண்டது மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். சின்ன வயசில் இதுக்குன்னு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் பண்ணி வச்சுருந்தேன். பட் இந்த அளவு வந்து கலெக்ட் பண்ணல. ஏன்னா இப்போ தான் இந்த மாதிரி நிறைய மாடல் வந்திருக்கு. நான் சின்ன பிள்ளையில் இருக்கும்போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே இல்லை. ஸோ குட்டி குட்டி பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ கேர்ள்ஸ்க்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நைஃபு, சிசர், அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டாய்ஸு, அப்புறம் வந்துட்டு நம்ம இந்த டாய்ஸ் ஐட்டம் போனாலே அப்படி அடுத்த ஷாப் வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸோ இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்துட்டு இயரிங் மாடல். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அழகழகாக இருக்குது. பட் நான் யூஸ் பண்ண மாட்டேன் ஐயோ அப்படின்னு ஒரு சைடு வருத்தமாக இருக்குது. அதனால் வாங்க வேண்டாம், அப்படி பார்த்துட்டு அப்படி ஹாப்பி ஆகிட்டு போய்க்கிட வேண்டியதான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி க்யூட்டான கிளிப்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே ஒரு ஒயிட் கலரில் எனக்கு ட்ரெஸ் கேப்டான மாதிரியே நான் அப்படி எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி பென்சிலெல்லாம் நான் சின்ன வயசில் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நினச்சா எனக்கு சிரி தான் வருது. இது ஒவ்வொரு பென்சிலுக்கு பேக்கில் வைக்க இன்னொரு பென்சில் வந்துகிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குழந்தைங்களுக்கான கிளிப்ஸ் எல்லாம் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாமே வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி இன்னொரு ஷாப்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய இயரிங்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு இந்த இயரிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. 150 நினைக்கிறேன், 150 ருபீஸ் இதோட ப்ரைஸு. பட் வந்துட்டு இது எனக்கு நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு நல்லா இருக்குமா, என்ன வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு. அதுவுமே நான் ட்ரெஸ்க்கு வந்து ஆப்ட் ஆகிற மாதிரி தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக இது வாங்கலை, வேண்டாம். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு லாங் ஆட் ஒன்று இருக்குது. ஸோ மறுபடியும் அதையே வாங்கி வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம எப்போ வாட்ச் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கு பிறகு இதுவுமே வந்துட்டு ஃபுல்லாமே ஒரு ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஒரு ஷாப் இருந்துச்சு. என்னடா இது வித்தியாசமாக ஆரஞ்சு மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தேன். அது லாஸ்ட்டாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷார்ப்னர். அப்புறம் ஜிகிரு தண்டா அப்படின்னு ஒரு ஷாப் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு இந்த மாதிரி ஜெல்லி வந்து கலர்ஃபுல்லாக வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு ஜெல்லி பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ நான் அது வாங்கலை. பட் இந்த மழை டைமில் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாதாம் மில்க் வந்து வாங்கினேன். 30 ருபீஸா 40 ருபீஸ் ஏதோ காணும். ஓகே, ஆவரேஜான ஒரு டேஸ்ட்டில் இருந்துன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியெல்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி தான் இருந்து. பட் சில்லுன்னு வந்து எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க வந்து ப்ரௌனிஸ் வச்சுருந்தாங்க, அதுவுமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அங்கே குலாப் ஜாமுன் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கூட வந்து மிக்ஸ் பண்ணி தருவாங்களாம். ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஃபுல்லாக இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளது. ஸோ நமக்கு இது செட் ஆகாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஷாப்பே பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கீழே வந்து இருக்கக்கூடிய எல்லா திங்ஸுமே வந்து 100 ருபீஸ். அண்ட் மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கீழே இருக்கிறதுலாம் 100 ருபீஸ். செம்ம சாஃப்ட் அண்ட் க்யூட்டாக இருக்குது. எல்லாம் பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக பொம்மை குட்டி செல்லக்குட்டி மாதிரி இருக்குது. நல்லா குஷன் வச்சு நல்லா சாஃப்ட் அண்ட் நல்ல குவாலிட்டியில் தான் இருந்தது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஐட்டம். எனக்கு இந்த பேக் ஐட்டமில் எனக்கு இந்த பேக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்துட்டு ரேட் எவ்வளோன்னு மறந்துட்டேனே. ஒரு பிங்க் கலர், நல்லா புஃப்னு இருந்தது. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதை லைட்டாக தொட்டு பார்த்துட்டு, ஏன்னா வந்துட்டு பேக்கும் நம்ம பெருசாக வாங்கிட்டு யூஸும் பண்ண மாட்டோம், அதனால் ஜஸ்ட்டு பார்த்து எல்லாமே வந்து ரசிச்சுட்டு வந்துட்டேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு சப்பல் ஷாப் வந்து இருக்கோம் இல்லையா எல்லா ஒரு திருவிழா கடையிலையுமே. ஸோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. கட் ஷூ மாடல், நார்மல் ஷூ மாடல், நார்மல் சப்பல் மாடல் எல்லாமே. ரேட்டுமே வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். பட் எந்த அளவு உழைக்கும்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த ரீத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரீத்தில் வந்துட்டு இதையும் பார்த்தேன், அதுவுமே என் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கிறத நான் பார்த்துட்ருக்கேன். அண்ட் இந்த பேங்கிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நல்ல ஷைனிங்காக வந்துட்டு இருந்தது. பார்க்கறதுமே ஒரு மாதிரி பளிச்சுன்னு உள்ள கோல்டு இல்லாமல் ஒரு டிம் கோல்டில் இருந்துச்சு. அது நல்லா இருந்தது. அண்ட் இதோட இந்த கிளிப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. 250 ருபீஸ். பட் அந்தளவு நம்மளுக்கு வந்து ஹேர் இல்லாதனால நம்ம அதை அப்படியே அங்கே வச்சிடலாம். ஹேர் இருந்தனா கூட ஓகே, இதுனா வந்து வலிக்கிட்டு வந்துடும்.
என் ஹேருக்கு. ஸோ அதை வந்து அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு நிறைய ஹேர் இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஷாத் வந்து கிளிப்போட சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அந்த ஷைனிங் வந்து ஒரு ஒரு ராயலான ஒரு லுக் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த கிளிப்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் நிறைய மாடல் இருந்தது. அப்புறம் இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து இயரிங் ஷாப்பாகவே இருந்தது எனக்கு. இது வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேன் குழல் இது வந்து நான் ரொம்ப பெரிய ஃபேன்லாம் கிடையாது. ஒரு 2 பீஸ் வேணால் சாப்பிடுவேன். பட் அப்பாவுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மம்மி வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. இப்போ வந்து எங்கள் மம்மியோட போர்ஷன் வந்தாச்சு. என்னோடய விளாக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கள் மம்மி வந்துட்டு நல்லா செடி பிடிக்கும். ஸோ இங்கேயும் வந்துட்டு ஒரு செடி ஷாப் அங்கே தனியாக வச்சுருந்தாங்க. அங்கே இந்த மாதிரி க்யூட்டான ரோசஸ் எல்லாம் இங்கே பாருங்கள். இதெல்லாம் செம்ம க்யூட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. அவ்வளோ அழகாக இருந்தது. பேசாமல் தூக்கிட்டு போயிடலாமா அந்த மாதிரி இருந்தது. பட் இது 250 rupees அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மம்மி இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் பிடிக்காது, எனக்கு நாட்டு ரோஜா தான் பிடிக்கும் அப்படின்னு நாட்டு ரோஜாவை தேடிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட்டாக வந்து வாங்காமல் தான் வந்தோம். ஏன்னு கேட்டோம் அப்படின்னா அங்கே எல்லாமே வந்து ஒட்டு செடி மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஒட்டு செடினா வந்துட்டு ஒரு காம்பிலேருந்து இன்னொரு செடியில் இருக்கக்கூடிய காம்பை வந்து டை பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கக்கூடாது. அது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்துட்டு அவ்வளோவா ஹெல்த்தியாக வளராது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மம்மி வந்து அங்கே வாங்காமல் வந்துட்டாங்க. ஸோ நீங்களுமே வந்து இந்த செடி வாங்குறத வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. அண்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பை பாய்.